வெல்கம் டு ஜிவிஸ் வேர்ல்ட். இன்னைக்கு நம்ம சேனலில் குயிக் அண்ட் ஈஸியாக எப்படி சீஸ் பால் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு தேவையானது பிரெட், சீஸ் அண்ட் பிரெட் க்ரம்ஸ். உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வேணும்னு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இந்த வீடியோவில் ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக பண்ணுறதுக்கு தான் ஒரு ரெசிபி சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு பிரெட் க்ரம்ஸ்க்கு பிரெட் ஸ்லைசஸ் எடுத்து அதோட கார்னர்ஸை கட் பண்ணி நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை ஒரு பிளேட்டில் நல்லா வைடாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு சீஸ் பால் ரெடி ஆனோன்னா அதில் பெரட்ட ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு ஃப்ளாட் பிளேட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு பிரெட் எடுத்து அதில் தேவையான அளவு சீஸ் வச்சு வாட்டரில் டிப் பண்ணி நல்லா பால் மாதிரி ஆக்கிக்கோங்க. அதை பிரெட் க்ரம்ஸில் போட்டு ஒரு பெரட்டி ஹாட் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்தால் உங்களுக்கு கிறிஸ்பி சீஸ் பால் ரெடி. உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி மோர் வீடியோஸ்க்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.